வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் தமிழ் தோழன். இன்னைக்கு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் எல்லாரும் சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா உடனே ஓடி போய் மெடிக்கலில் காஃப் சிரப் வாங்கி குடிப்பாங்க. அந்த காஃப் சிரப் அவங்களுக்கு சரியாயிடுச்சு, நமக்கு காய்ச்சல் சளி சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி சளி பிடிச்சதுன்னா ஓடி போய் உடனே ஒரு காஃப் சிரப் வாங்கி நம்ம ஆளுங்க குடிப்பாங்க. அது ஒரு போதை அப்படிங்கிறதும் ஒரு இது இருக்குது. இன்னொன்று, டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நம்மளாக ஒரு மருந்தை வாங்கி குடிக்கிறதும் ஒரு தவறான முறை அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காஃப் சிரப் நிறுவனம், அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் உற்பத்தி பண்ண அந்த காஃப் சிரப்பை அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி ஜாம்பியா அப்படின்னு சொல்லி ஒரு நாடு, அந்த நாட்டில் பார்த்திங்கன்னா அதை குடித்த ஒரு 66 குழந்தைகள் இறந்துருக்காங்க அப்படிங்கிற அந்த நியூஸை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இது ஒரு விழிப்புணர்வான காணொளி. அப்போ நம்ம காஃப் சிரப்பே குடிக்கக்கூடாதா அப்படிங்கிறத விட, இப்போ இந்த மருந்து நிறுவனம் இந்த மாதிரி மருந்தை கொடுத்து ஒரு 66 குழந்தைகள் இறந்துருக்குறாங்க. அப்படி என்ன மருந்து, என்ன கம்பெனி, அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். அது மாதிரி இந்த மருந்து தயாரிக்கிறதுல உள்ள சில விஷயங்கள் எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக அன்றைக்கி பேச போகிறோம். இதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் தமிழ் தோழன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும். ஓகேயா? இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா, நம்ம ஆளுங்க மருந்து சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா ஓடி போய் நம்ம மெடிக்கலில் டக்குன்னு உடனே மருந்தை வாங்கி அப்படியே மலமலான்னு ஒரு மூடி இல்லை 2 ounce குடிச்சிட்டு அப்படியே படுப்பாங்க. இன்னொன்று நல்ல தூக்கம் வரணும்பா அப்படிங்கிறதுக்காகவே இந்த காஃப் சிரப்பை வாங்கி குடிக்கிற ஆளுங்கள்லாம் சில பேர் இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பெரிய மனநோய் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளா இஷ்டத்துக்கு மருந்தை வாங்கி குடிக்கவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் குழந்தைங்களாக இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்கள் ஒரு டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கண்டிப்பாக எந்த மருந்தும் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா விதவிதமான வித்தியாசமான நோய்கள் இந்த டயத்தில் ஒரு சீசன் இருக்கும், ஒரு நோய் வரும், ஒரு பேராசிட்டமால் ஒரு மாதிரி கொடுப்பாங்க, அடுத்தது வேறு மாதிரி கொடுப்பாங்க, எல்லாமே இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த மருந்து நிறுவனங்கள் தயாரிக்கக்கூடிய மருந்துகளுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கிளினிக்கல் ட்ரையல்ஸ், அவங்க பயங்கரமாக அதை செக்கிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போ இந்தியாவில் பார்த்திங்கன்னா மெய்டன் ஃபார்மட்டிக்கல்ஸ் லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி, மெய்டன் ஃபார்மட்டிக்கல்ஸ், இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா ஒரு காஃப் சிரப் தயார் பண்ணி அதை ஜாம்பியா நாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஜாம்பியா நாடு பார்த்திங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தம்போது குழந்தைங்கள் நிறைய குழந்தைங்கள் கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர், அதுவும் 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் கிட்னி ஃபெயிலியர் ஆகிருக்குது. என்னடா அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது தான் தெரியுது, இந்தியாவிலேருந்து வரக்கூடிய இந்த ஒரு மருந்து நிறுவனம் மெய்டன் ஃபார்மட்டிக்கல்ஸ் தயாரித்த இந்த காஃப் சிரப் கொடுத்ததுனால தான் இந்த குழந்தைங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் கிட்னி ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ WHO வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 விதமான மருந்துகளை இந்த நிறுவனம் தயாரிக்கக்கூடிய மருந்தை முதல்ல தடை பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன 4 மருந்து அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு அந்தளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது, இந்த இங்கிலீஷு, ஏன்னா மெடிசின்லாம் நம்ம படிக்கலை. ஸோ இருந்தாலும் வாசிக்கிறேன், அதில் டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஒரு நிமிஷம். ப்ரோங்தைசின் ஓரல் சொல்யூஷன், கோஃபாக்ஸ்மேலின் பேபி காஃப் சிரப், மேக் ஆஃப் பேபி காஃப் சிரப், மேக்ரிப் என் கோல்டு சிரப், இந்த மாதிரி ஒரு 4 மருந்துகளை நம்மளுடைய WHO தடை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திங்கன்னா இப்போ இந்த காஃப் சிரப்புக்கு வியட்நாம் நாடே தடை பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த காஃப் சிரப் குடிக்கிறது இதெல்லாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா சீரியஸான கிட்னி இன்ஜுரிஸ், கிட்னி அஃபெக்ட் ஆகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி குழந்தைங்கள் இறந்துருக்குறாங்க. ஒரு 66 குழந்தைகள் இந்த காஃப் சிரப் குடித்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது போக பார்த்திங்கன்னா இந்த காஃப் சிரப்பில் அப்படி என்னப்பா பண்ணிட்டானுவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயத்லின் கிளைகால் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, எத்லின் கிளைகால் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது ரொம்ப அதிகமாக கலந்துருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பொதுவாக இந்த மருந்து நிறுவனங்கள்லாம் மருந்து தயாரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க அதை மருந்தை அப்ரூவ் பண்ணணும் பிஃபோர் மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே.
ஸோ இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து இவங்க என்ன குளறுபடி நடந்தது இன்பிட்வீனில் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ வந்து ஒரு மருந்து தயாரிக்காங்க அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த காஃப் சிரப் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு மருந்து தயாரிக்கிறது எப்படி, ஒரு பாட்டிலில் எப்படி அடைக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. மருந்து பாட்டில் போகுது, அப்படியே அந்த மருந்து பாட்டில் வந்து ஒரு ட்ரையர் ஆனது அப்படியே க்ளீன் பண்ணுது. இதுதான் பாட்டிலை வந்து ஏரை வச்சு க்ளீன் பண்ணுறது. இது வந்து மருந்து ஃபில் பண்ணுது, அந்த காஃப் சிரப்பை வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுற ப்ராசஸ் இது. இதுதான் அதுக்கு உண்டான மூடி வந்து மாட்டுது பாருங்கள். இப்போ வெறும் பாட்டில் வருது, அதில் வந்து கேப், அதுக்குண்டான கேப் வந்து மாட்டி விடுறதுக்கு தனி மிஷினு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது. அதாவது இந்த மருந்து நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மருந்தை தயாரிக்கிறதே ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் நியூஸ் படித்தேன். 2008 வந்து பார்த்திங்கன்னா எரித்ரோமைசின் ஸ்ட்ரேட் 125 mgன்னு ஒரு மருந்து, அதுக்கு வந்து 2008 வந்து பீகார் வந்து அரசு தடை பண்ணியிருக்குது. 2011 மித்தைல் ஏர்மைட்ரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து, அதையும் வந்து பீகார் அரசு தடை பண்ணியிருக்குது. 2013 வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் வந்து இந்த மருந்து கம்பெனி தடை பண்ணியிருக்குது. இது மாதிரி நிறைய, அதாவது 2021 இப்போ வரைக்கும் இது வந்து கேரளாவில் கூட மைக்கேல் டி மாத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு மாத்திரையாக அதையும் தடை பண்ணியிருக்காங்க, தரம் குறைவாக இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி காஃப் சிரப் நம்ம வந்து இந்த மருந்துன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ எந்த நிறுவனமாக இருந்தாலும் அவங்க எப்படி தயாரிக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் வந்து இந்த கிளினிக்கலை பொறுத்தளவில் இந்த கிளினிக்கல் ட்ரையல் அப்படிங்கிறது எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளினிக்கல் ட்ரையல் பண்ணணும்னா, ஒரு மருந்தை தயாரிக்கணும்னா முதல்ல வந்து அதை வந்து அனிமல்ஸ்க்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது, எந்த மாதிரி இருக்குங்கிறத பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் 4 ட்ரையல் பண்ணுவாங்க, 3 ட்ரையல் இல்லைனா 4 ட்ரையல் வந்து பண்ணி தான் ஒரு மருந்தை வந்து ரிலீஸே பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to 80 பீப்புளை வந்து செலக்ட் பண்ணி அவங்க பார்ட்டிசிபெண்ட்ஸை வந்து அவங்க கூப்பிட்டு அந்த பார்ட்டிசிபெண்ட்ஸனுடைய உடம்பெல்லாம் எலிஜிபிளாக இருக்கா என்னங்கிறதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு மருந்தை கொடுத்து அது மூலமாக ஏதாவது சைடு எஃபெக்ட் வருதா என்ன ஏது, அதுக்குண்டான டாக்டர் நர்ஸு அதுக்குண்டான ஹெல்த் ப்ரொஃபஷ்னல்ஸ் எல்லாரையும் வச்சு தான் அந்த மருந்தையை தயாரிப்பாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணி அப்புறம் செகண்ட் ட்ரையல் வந்து ஒரு 100 பேர், 100லேருந்து 300 பேருக்கு வந்து செகண்ட் ட்ரையலு. ஸோ செகண்ட் ட்ரையல் முடிஞ்சுது அப்படின்னா தேர்டு ட்ரையல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000லேருந்து 3000 பேருக்கு வந்து கிளினிக்கல் ட்ரையல் பண்ணுவாங்க. ஸோ இதில் இன்பிட்வீனில் வந்ததுன்னா அவங்ககிட்ட வந்து அக்ரிமெண்ட் வாங்குறது, அதே மாதிரி வந்து சில பேர் வந்து ஹெல்த்தால் அந்த டிசீஸால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டே கொடுக்குறது, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மணி கொடுக்குறது, அந்த மாதிரி கிளினிக்கல் பார்ட்டிசிபெண்ட்டை கூப்பிட்டு மருந்தை தயார் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து மார்க்கெட்டுக்கே உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ் ஒரு மருந்து தயாரிக்கிற நிறுவனங்கள். ஸோ அதுவும் வந்து குழந்தைங்களுக்கு தயாரிக்கிறதுனா அவ்வளோ பெரிய விஷயம், அதுக்கு உண்டான ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்து வந்து ஒரு நிறுவனம் தயாரிக்கணும், அதில் வந்து க்ளீன் பண்ணுறது, அந்த க்ளீனிங்னே படிப்புக்கெலாம் தனியாக படிப்புக்கு அதுக்குன்னே ஒரு படிப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த க்ளீனிங் ப்ராசஸே ஒரு பெரிய ப்ராசஸ். அதாவது வந்து சில க்ளீனிங் வந்து வெப்பத்தை ஊட்டி க்ளீனிங் பண்ணுறது, சில இடங்களில் வந்து வாட்டரை வச்சு க்ளீன் பண்ணுறது, சில இது வந்து அதுக்குன்னு சில கெமிக்கலை வச்சு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் சில க்ளீனிங் மெத்தடாலஜிக்கல் அதுலேயே க்ளீனிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு பேராசெட்டமால் மாத்திரையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாத்திரையில் வந்து அந்த ஒரு 500 mg இருக்கணும்னா அதுக்கு அடுத்த மாத்திரையிலையும் அதே 500 mg இருக்கணும். அப்போ அதனுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கணும், அதனுடைய தயாரிப்பு முறை எப்படி இருக்கணும், அதனுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கணும், இதை பார்க்குறதுக்குனே ஒரு பெரிய டீம் இருப்பாங்க. அவங்க அந்தளவுக்கு அதை வந்து செக் பண்ணுவாங்க. எல்லாமே இருக்குது. ஒரு மருந்து தயாரிக்கணும் சும்மா கிடையாது. ஸோ நம்மளுடைய உட்கொள்ளக்கூடிய அந்த மாத்திரையாக இருக்கட்டும், உட்கொள்ளக்கூடிய அந்த மருந்தாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஸோ பல பேருடைய உழைப்பு, பல விஞ்ஞானிகளோட உழைப்பு, பல மனிதர்களுடைய உழைப்பு இருக்குது ஒவ்வொரு அந்த இது தயாரிப்புக்கு பின்னாடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து சில நேரங்களில் வந்து சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா உடனே வந்து நம்ம டைரெக்டாக போய் மருந்து மாத்திரையை வாங்கி சாப்பிடக்கூடாது. ஸோ அதுக்கு உண்டான டாக்டரை அணுகாமல் நம்ம மருந்து மாத்திரை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது போக சில நேரங்களில் வந்து இந்த நார்மலாக சளி பிடிச்சதுன்னா ஒரு 2 வெத்தலை எடுத்து மிளகை போட்டு கஷாயம் மாதிரி பண்ணி அதை வந்து நம்ம குடித்தா கூட சளி 2 நாளில் குறைஞ்சிரும். ஸோ அதெல்லாம் இருக்குது ப்ராசஸ். சில
கை வைத்தியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு இன்றைய காணொலியை நிறைவு செய்கிறேன். இதை அனைவரிடமும் பகிருங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, யாரும் தப்பு பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த காணொலி எடுக்கப்பட்டது. இதை அனைவரிடமும் பகிருங்கள். மிக்க நன்றி. உங்கள் தமிழ் தோழன்.